SRMPR குளோபல் ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 8008000800. தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை நின்றும் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் வடியாததால் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாமல் பொதுமக்கள் பரிதவித்து வருகிறார்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக வரலாறு காணாத வகையில் மழை கொட்டி தீர்த்தது. தாமிரபரணி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் மாநகர பகுதிகளில் உள்ள குடியிருப்பவர்களுக்குள் தண்ணீர் புகுந்தது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கிய நிலையில் பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் வீடுகளை பூட்டிவிட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் தற்போது மழை நின்றும் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வடியாததால் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாமல் பொதுமக்கள் பரிதவித்து வருகிறார்கள். இதனிடையே தூத்துக்குடி மாவட்டம் முரப்பனாறு அருகே உள்ள கீழப்பத்தினேரி கிராமத்தில் வெள்ளத்தில் ஓட்டு வீடு இடிந்து விழும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்த வீடு விழுது, அவங்க வீடு இந்த விழுந்துட்டு கோழி முடிஞ்சு இந்த விழுந்துட்டு கோழி முடிஞ்சு. தூத்துக்குடியில் மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேரில் ஆய்வு செய்தார். அண்ணா நகரில் மழை வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளை பார்வையிட்ட அவர் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறியதோடு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்.